Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம்னா பேர்ட்ஸ் வந்து நல்லா ப்ரீட் பண்ணனும், வர சிக்ஸ் எல்லாம் நல்லா சேல் பண்ணனும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட கேஜஸ் எல்லாம் இருக்கணும் அத பத்தி தான் फ्रेंड्स நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் சொல்ல போற ஒரு 3 வகை கேஜஸ் தான் फ्रेंड्स. அந்த கேஜஸ் ஏன் இந்த 3 வகை சொல்றேன்னா அப்பதான் ஒரு பிரீடர்ட்ட கண்டிப்பா இந்த 3 வகை இருக்கணும். ஏன் இப்படி சொல்றேன்னா அப்பதான் நல்லா நம்மளோட பேர்ட்ஸ் வந்து நல்லா ப்ரீட் ஆகும், வர சிக்ஸ் நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும், அதை நம்ம வந்து சேல் பண்ணி நல்ல வருமானமும் நம்ம எடுக்கலாம். அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோ. சரி வாங்க என்னென்ன கேஜஸ் இருக்குன்னு பார்க்கலாம். என்னடா அந்த 3 வகை கேஜ்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரீடிங் கேஜ் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீடிங் கேஜ், செகண்ட் வந்து ஃப்ளையிங் கேஜ், தேர்டு வந்து ஹாஸ்பிட்டல் கேஜ். இந்த மாதிரி 3 வகை கேஜ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரீடிங் கேஜ் ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ப்ரீடரோட நோக்கமே என்னென்னா நிறைய சிக்ஸ் எடுக்கணும், அதை வந்து நல்லபடியாக நம்ம சேல் பண்ணணும், நல்ல வருமானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸு வந்து செப்பரேட் ப்ரீடிங் வந்து நம்ம வந்து கேஜ் தனியாக அப்படி போடுவோம். ஏன் நம்ம செப்பரேட் கேஜ் போடுறோன்னா வந்து பேர்ட்ஸ் வந்து காலனிங் ப்ரீட்லலாம் நம்ம வந்து அவ்வளோக்கு வந்து சிக்ஸே எடுக்க முடியாது. அது மாதிரி பேர்ட்ஸுக்கும் செம சண்டை வரும், அதில் நிறைய சிக்ஸ் வந்து சாகிற அளவுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ப்ரீடிங் பேர்ட்ஸ் வந்து நம்ம ப்ரீட் பண்ணணுன்ற நோக்கத்துக்காக மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து நம்ம வாங்கியிருப்போம். நிறைய ப்ரீடர்ஸில் அந்த மாதிரி நோக்கத்தில் கூட வாங்கியிருப்பாங்க. அதனால தான் நம்ம ப்ரீடிங்க்கு மட்டுமே ஒரு கேஜ் போடுவோம். அந்த கேஜில் வந்துட்டு ஒரே ஒரு பேர், ஒரு மெயில் அண்ட் ஒரு ஃபீமேல், இது மட்டும் தான் நம்ம அந்த கேஜில் போடுவோம். அதனால் இவங்க 2 பேரும் மட்டும் இருக்கிறனால கண்டிப்பாக நல்லா ப்ரீட் ஆகும், நிறைய சிக்ஸும் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த கேஜில் எந்த ஒரு சண்டையுமே இருக்காது, நல்ல பாண்டிங் இருக்கும் இந்த பேருக்குள்ளே. அதனால் நல்ல சிக்ஸு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு ப்ரீடராக இருந்தீங்கன்னா நீங்களும் செப்பரேட் கேஜ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நிறைய சிக்ஸ் நம்மளால் எடுக்க முடியும், நல்லா சேல் பண்ணவும் முடியும். அடுத்து வந்து ஃப்ளையிங் கேஜ் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளையிங் கேஜ் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா நம்ம வந்து ப்ரீடிங்க்காக நம்ம போடுற சின்ன கேஜ் 1.5 அடி கேஜ் இருக்கிற அந்த சைஸுக்குள்ளே தான் நம்ம பேர்ட்ஸ் வந்து போடுவோம். அதுவும் கண்டினியூஸாக ப்ரீட் பண்ணிட்டே இருக்கிறனால பேர்ட்ஸோட ஹெல்த்தும் ரொம்ப பாதிக்கப்படும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரொம்ப ஹெல்த்து பாதிக்கப்படாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து ஃப்ளையிங் கேஜ் வந்து யூஸ் பண்ணுறோம். பேர்ட்ஸை வந்து கண்டினியூஸாக ப்ரீட் பண்ணாமல் ஒரு கிளச் எடுத்ததுக்கப்புறமா பேர்ட்ஸை வந்து பிடிச்சிட்டு வந்து இந்த ஃப்ளையிங் கேஜில் விட்டுருங்க. பேர்ட்ஸ் வந்து நல்லா 2 பேர்ட்ஸுமே விடக்கூடாது, ஒன்று ஒரு ஃபீமேலை மட்டும் இதில் விடுங்க. மெயிலில் வந்து தனி வேற ஒரு கேஜி ஃப்ளைங் கேஜில் விட்டுருங்க. அப்போ ஃபீமேலில் மட்டும் ஒரு கேஜில் விட்டதுக்கப்புறம் நல்ல பேர்ட்ஸ் 1 மந்த் நல்லா அங்கிட்டு நல்லா பறக்கட்டும், நிறைய ஹெல்த்தான ஃபுட்டாக பார்த்து கொடுங்க. நல்லா அப்படியே ஹெல்த்தாக இருந்தால் மட்டுமே நிறைய சிக்ஸ் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து அதுக்காக தான் நம்ம ஃப்ளையிங் கேஜ் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹாஸ்பிட்டல் கேஜ். ஹாஸ்பிட்டல் கேஜ் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா பேர்ட்ஸ்க்கு வந்து டக்குன்னு ஏதாச்சும் ஒரு சிக்கு இல்லை ஏதாச்சும் அதுக்கு ஒரு டிசீஸ் வந்துருச்சுன்னா பேர்ட்ஸுக்கு வந்து அடுத்தடுத்து எல்லா பேர்ட்ஸுக்குமே டக்குன்னு அது பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் கேஜ் வந்து அவ்வளோ பெருசில் வேணாம், ஒரு 1.5 அடி ஒரு சின்ன சைஸில் இருந்தாலே போதும். பேர்ட்ஸ் வந்து இப்போ ஏதோ ஒரு பேர்ட்ஸுக்கு வந்து சிக்கு இருக்குன்னா அந்த பேர்ட்ஸ் தனியாக பிடிச்சி வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கேஜில் விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வந்து அதுக்கு வந்து ஏதாவது டானிக்கோ இல்லை ஏதாவது மருந்தோ இல்லை ஏதாச்சும் வைக்க முடியும். நம்ம வந்து இதுலேருந்து இப்படி பிடிச்சிட்டு வந்து இப்படி இதில் விட்டதுக்கு அப்புறமா இது வந்து அவ்வளோக்குலாம் அங்கிட்டு பறக்காது, ஒரு மூலையில் பெசறதாக இருக்கும். அப்போ வந்து அதுக்கு வந்து டக்குன்னு தண்ணியில் ஏதாவது சிறப்பு ஏதாச்சும் கலக்கி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பேர்ட்ஸ் வந்து அதுக்கு நம்ம தனியாக அதுக்கு ஒரு கேர் பார்த்து நம்ம அதை கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கலாம். பேர்ட்ஸ் வந்து டக்குன்னு அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் கேஜ் கண்டிப்பாக வேணும் ஒரு ப்ரீடர் இருந்தாலே. ஏன்னா பேர்ட்ஸ் வந்து எல்லா டைமுமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, ஏதாச்சும் அதுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துகிட்டே இருக்கும்ல, ஐ இன்ஃபெக்ஷன் வரும், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஹாஸ்பிட்டல் கேஜ் கண்டிப்பாக ப்ரீடர்கிட்ட இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த 3 வகை இந்த கேஜ் கண்டிப்பாக ஒரு ப்ரீடர்ன்ட்டு இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கணும். அதுவே சும்மா நம்ம ஒரு ஹாபிக்கு தான் நான் வளர்க்குறேன் அப்படின்னா நீங்கள் எந்த கேஜ் வேணால் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன்றும் தப்பு இல்லை. சும்மா ஹாபிக்கு தானே, அது ப்ரீடானாலும் சரி ஆகட்டும் சரி, அவங்க வந்து ஒரு அழகுக்காக தான் அதை வைக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே நீங்கள் ஒரு ப்ரீடர் ஆகணும், வர சிக்ஸை நல்லா சேல் பண்ணணும், நமக்கு இந்த பேர்ட்ஸ் மூலிமா நமக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த 3 வகையான கேஜ் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும். அது எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுவரை நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொஞ்சம் எனபிள் பண்ணிக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பை. அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.